Selvaraj to present the welcome address and set the context for today's presentation. I thank Mr. Sanjay, Mr. Ramesh, and Dr. Anantharaman and Dr. Sukma to be here, and also all the press members. I'm very happy to announce India's first single stage complex cardiac procedure in Chennai. Under the COVID, one of the things we see is people with even acute cardiac emergencies, they are not taking treatment. So we see high number of problems in people with the coronary and the cardiac diseases because of the fear of the COVID is solitary. There are cardiac issues, acute problem will come, hospital treatment eduthukiradhu. So that is causing a significant problem to the patients. Second thing is, abdiye vandha kuda, how do we deal with these patients? And also, doing this procedure by the minimally invasive procedures. There's more attention towards this because people don't want to stay in the hospital for a long time. And also, the reduced hospital stay for these patients has increased the awareness about this minimally invasive procedures. And we are very, very fortunate to have first hybrid cath lab of this nation in South India, that is in Chennai Cauvery Hospital. And also, it is not only the technology, the experts. We are very fortunate to have the experts like Dr. Anantharaman, Dr. Sukumar, and the cardiothoracic surgeons and the anesthetics team. And also, I really appreciate Mr. Sanjay, Mr. Ramesh, and the Narmada Mahesh, the patients who are brave enough and then accepting to undergo this procedure. And I'll leave the rest of the presentation to Dr. Which is only there in Cauvery Hospital. So this is the procedure. Surgeon on the 3 cm incision area is putting the graft. Same thing, and that the cover panita, without moving the patient, I am putting the stent. So surgery, stent. Which randomly said the total time was around 2.5 hours. Surgery, especially young patients, diabetic, multivessel problem, this will be the best treatment. Recovery is quick, they can get back to work, infection risk is less, cost is less, especially COVID situation. You don't need to stay in ICU for more than one day and hospital for more than 2 to 3 days. Thank you. பைபாஸ் எல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் ஏஜ் சின்னதாக இருக்கு, அதனால் நீங்கள் மெடிசன்லேயே போகணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் ஓகே, நமக்கு மெடிசன் போகணும்னு நான் அதுலேருந்து இருந்துட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு ஹாஸ்பிட்டலில் ஃபாலோ பண்ணேன், அந்த ஹாஸ்பிட்டலையும் நிறைய சேம் விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி இந்த நேரத்தில் எனக்கு ஹைபர்ட் பண்ணவும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. என்னென்னா எனக்கு பைபாஸ்னால் ஒரு பயம் இருந்துச்சு, என்னடா ஃபுல்லாக சமையலுக்கு பற்றி ஹைபர்டை பற்றி ரொம்ப விளக்கி சொன்னாங்க. எப்படி இருக்கும் என்ன இருக்கும் சரி எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சார் அக்செப்ட் பண்ணி எல்லாம் பண்ணோம். ஸோ இப்போ எனக்கு 23rd ஹைபர்டில் ஆப்ரேஷன் பண்ணாங்க. 23rd ஆப்ரேஷன் பண்ணேன், 24th, 25th நான் வாடகை என்னை ரெக்கவர் பண்ண சொல்லிட்டாங்க. ரெக்கவர் பண்ணிட்டு மொபைல் மீன்ஸ் வாக்கிங் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ நான் 3rd வாக் பண்ணிவிட்டு இப்போ என்ன எக்ஸசைஸ் எனக்கு மினிமம் எக்ஸசைஸ் 2 weeks ஆன எக்ஸசைஸ்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எந்த பெயினும் இல்லை, எனக்கு எதுவும் இல்லை. ஸோ நல்லா இருக்கேன். ஸோ ஹாப்பி டு அந்தராம்சன் டீம் அண்ட் காவேரி டீம். குட் மார்னிங் எவ்ரிவன். சி ஐ ரியலி டிட் நோ ஐ ஹேட் எ ஹார்ட் ப்ராப்ளம். ஐ தாட் இட் இஸ் கேஸ்ட்ரிக் அண்ட் ஸோ ஐ ஹேட் டிஃபரண்ட் மெடிசன்ஸ். அண்ட் மை வைஃப் டுக் மீ டு அப்போலோ, வி டுக் ECG அண்ட் எவ்ரிதிங். தென் ஆஸ் தே ஆஸ்க்ட் மீ டு அட்மிட் இமிடியேட்லி. Then all my friends and everybody advised me to go to Kaveri instead of Apollo Hospital. And then my doctor and he advised me, this hybrid is much better. And really, I'm grateful to Dr. Anantharaman that I'm strong right now and able to do what I am. And I'm happy that I have done this. Myself, Dr. Anantharaman, senior consultant cardiologist at Cauvery Hospital. And Dr. Aravindan. I'm Dr. Aravindan, executive director at Cauvery Hospital. Shivakumar, cardiac anesthetist, Cauvery. So, in the
பிரஸ்மிட் வந்து மெயின் ரீசன் வந்து வி ஹவ் டன் த ஃபர்ஸ்ட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஸ்டேஜ் ஹைப்ரிட் கொரோனரி ஆர்டரி ரீவாஸ்குலரைசேஷன். இது வந்து ஹார்ட்டோட பைபாஸ் சர்ஜரி. நார்மலாக பைபாஸ் சர்ஜரி ரொம்ப நாளாக 40-50 வருஷமாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்மல் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறது. இது மேஜர் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு 3 சென்டிமீட்டர் இன்சிஷன் லெஃப்ட் சைடில் மார்பகத்தில் போட்டு போன் எதுவும் உடைக்காமல் அது வழியாக போயிட்டு முக்கியமான பைபாஸ் அந்த லெஃப்ட் மேமரி ஆர்ட்ரி டு லெஃப்ட் ஆன்டீரியர் டிசெண்டிங்னு சொல்கிறது, அந்த முக்கியமான பைபாஸ் பண்ணிவிட்டு மற்ற அடைப்புக்கு வந்து இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் அது வழியாக சரி பண்ணுறது. இது ஏன் இப்படி பண்ணணும், ரெண்டு ப்ரொசீஜர் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் நார்மல் பைபாஸ் பண்ணும்போது அந்த மெமரி ஆர்டரி டு எல்ஐடி பண்ணுறது போக மற்ற இதுக்கு வந்து கால்லேருந்து நரம்பு அந்த சஃபினஸ் வெயின் கிராஃப்ட் எடுத்து மற்றதுக்கு பைபாஸ் பண்ணுவாங்க. பட் அப்படி பண்ணும்போது ஒரு 10 வருஷத்து ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த இம்பார்ட்டண்ட் பைபாஸ் மெமரி ஆர்டரி கிராஃப்ட் வந்து 100 பேருக்கு பண்ணால் 90 பேருக்கு நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் ஆகும். இந்த கால்லேருந்து எடுத்து போடக்கூடிய நரம்பு 100 பேருக்கு பண்ணோன்னா ஒரு 60 பேருக்கு தான் நல்லாயிருக்கும், 40% பிளாக் ஆகிடும். பட் இந்த ஸ்டென்டிங் ப்ரொசீஜர் இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டென்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 85% 10 இயர்ஸ் நல்லாயிருக்கு. அப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி கம்பைன் பண்ணுறது, இந்த மெமரி ஆர்டரி விச் இஸ் த பெஸ்ட்டு மற்ற பிளட் வெசல்ஸ்க்கு ஸ்டென்டிங் ரெண்டுத்தையும் எப்படி கம்பைன் பண்ணுறதுன்னு பார்த்தா ஹைப்ரிட் ப்ரொசீஜர், பாதி சர்ஜரி பாதி வந்து ஸ்டென்டிங். ஸோ லெஸ் இன்சிஷன், மினிமல் இன்வேசிவ், அப்போ ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் ரொம்ப கம்மி. ஒரு நாள் ஐசியூ, ஹாஸ்பிட்டலில் 2 நாள், டோட்டலாக 3rd day டிஸ்சார்ஜ் ஆகலாம். நார்மல் சர்ஜரினா ஒரு 5-10 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டியிருக்கும். ஒரே ப்ரொசீஜரில் பண்ணுறதுனால காஸ்ட்டு கம்மியாகும். மோர் இம்பார்ட்டன்ட் திங், பேஷண்ட் யூ கெட் பெஸ்ட் அவுட்கம் ஃபார் 10 இயர்ஸ். அதோட இம்பார்ட்டண்ட் வந்து த ரெக்கவர் குவிக் அண்ட் த கெட் பேக் டு ஒர்க் வெரி குவிக் வித்தின் 1 or 2 weeks. இந்தியாவில் வந்துட்டு ஹார்ட் அட்டாக் அண்ட் ஹார்ட் டிசீஸ் வந்து ரொம்ப யங் ஏஜில் இருக்குது, இப்போ 30-40 இயர்ஸில் கம்பேர் டு வெஸ்ட் 50-60 இயர்ஸில் வர்றது. இந்த மாதிரி யங் பேஷண்ட்ஸ் ஒர்க்கிங் ஏஜில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு மல்டிபிள் பிளட் வெசல்ஸில் பிளாக்கேஜ் இருக்கும்போது இது போல் அந்த மினிமல் இன்வேசிவ் ஹைப்ரிட் சர்ஜரி வித் ஸ்டென்டிங் பண்ணோம் அப்படின்னா தே கேன் கெட் பேக் டு தர் ஒர்க் வெரி குவிக். ரெண்டாவது முக்கியமானது வந்து கோவிட். இப்போ வந்து கோவிட் செஸ்ட் பெயின் வந்தால் வித்தின் 1 hour ஹாஸ்பிட்டல் வரணும், அனதர் வித்தின் 1 hour நாங்கள் அந்த பிளட் வெசல் ஓப்பன் பண்ணணும். ஸோ டோட்டல் வித்தின் 2 hours இஃப் யூ ஓப்பன் த பிளட் வெசல் பேஷண்ட்டை சேவ் பண்ணலாம், அந்த ஹார்ட் மசில் டேமேஜையும் சேவ் பண்ணலாம். ஸோ மை இம்பார்ட்டன்ட் மெசேஜ் டு த பப்ளிக் இஸ், இந்த பேண்டமிக் சமயத்தில் ஹார்ட் ரிலேட்டட் சிம்டம்ஸ் செஸ்ட் பெயினோ ப்ரீதிங் டிஃபிகல்ட்டியோ படபடப்போ மயக்கம் இது எது இருந்தாலும் டோன்ட் டிலே இட், இட் இஸ் சேஃப் டு கம் டு ஹாஸ்பிட்டல், சேஃப் டு கெட் ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி வந்து ஹைப்ரிட் ப்ரொசீஜர் பண்ணும்போது யூ வில் கெட் டிஸ்சார்ஜ் சேஃப்லி வித்தின் 2-3 டேஸ்.